டெய்லி வந்து ஒரு 10 ஹவர்ஸ் கிட்ட வந்து அவர் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறாரு. நேரம் கூட கூட நெக்கில் பெயின் சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டர் டிப் இங்கே இருக்குது, இவர் காது இங்கே இருக்கணும். இவர் கொஞ்சம் ஸ்டூப்பிங் பாஸ்டர் இருக்குது இவருக்கு. இதை வந்து நான் இப்போ அலைன் பண்ண போகிறேன். ஃபுல்லாக குனிஞ்சிக்கோங்க, அண்ணாந்து பாருங்கள், ஃபுல்லாக அண்ணாந்து பாருங்கள், குனிஞ்சிக்கோங்க, திரும்ப செய்யுங்க, ஃபுல்லாக இன்னும் 3 தடவை செய்யுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி அவர் லோ பேக்கை நாங்கள் சப்போர்ட் பண்ணிக்குவோம். அப்பர் பாடி பிடிச்சி கொஞ்சம் டிஸ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து இருந்ததோட அலைன்மெண்ட் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போது பிஹைண்ட்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்றைக்கி நம்மோட நௌமிகா கைரோப்ராக்டிக் கிளினிக்கை சேர்ந்த டாக்டர் ஆனந்த் நம்மோட இருக்கார். வலி இல்லா, அதாவது மருந்தில்லா அந்த வலி நிவாரணம் சார்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசுகிறதா இருக்கும். தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார். சார், ஆரம்பத்திலே கேட்கணும்னு நினைக்கிறது, மருந்து இல்லாமல் எப்படி சிகிச்சை, அதிலிருந்தே ஆரம்பிக்கலாங்க. மருந்து இல்லாமல் வந்து சிகிச்சை அப்படின்னு எதை மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, பெயின் கில்லர்ஸ் இல்லாத ஒரு சிகிச்சை. இப்போ வந்து எந்த நோய்க்குமே வந்து வலி நிவாரணம் அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பீரியடுக்கு வலியை வந்து நீக்குமே தவிர, அந்த வலி உருவாகிறதுக்கான அந்த வலியோட அந்த ஆணிவேர், அந்த ரூட் காசை வந்து க்யூர் பண்ணாது. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம். இப்போ நிறைய பேர் வந்து சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ ஸ்கூல் காலேஜ் பசங்க கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஸ்கூல்ஸு காலேஜ் க்ளோஸ் பண்ணனால வந்து வீட்டில் வந்து ஆன்லைன் கிளாஸ் தான் அட்டன் பண்ணுறாங்க. இப்போ நிறைய குனிஞ்சே தான் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. அப்போது வந்து இந்த நெக்கில் வந்து போன்ஸ்க்கு நடுவில் டிஸ்க்குன்னு சொல்லுவோம். கழுத்துலேருந்து லோ பேக் வரைக்கும் 33 போன்ஸ் இருக்கும். அந்த 2 போன் நடுவில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஜெல்லி மாதிரி ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கும். அதுக்கு பேர் தான் டிஸ்க்குன்னு சொல்லுவோம். இட் ஆக்சஸில் ஷாக் அப்சர்வர். ஸோ அதிகமாக அப்படி குனிஞ்சே இருக்கும்போது அந்த டிஸ்க்கு வந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆகும். அந்த ஸ்லிப் ஆகி நியர்பை நர்வை கம்ப்ரெஸ் பண்ணும். அதனால் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ நெக் பெயின் வருது. இதே மாதிரி டிஸ்க் வந்து லோ பேக்லேயும் ஸ்லிப் ஆகும். அப்போ பேக் பெயின் வரும். ரொம்ப மோசமாகும்போது அந்த நர்வ் போகிற பாதையெல்லாம் வலிக்கும். அந்த நெக்லேருந்து ஆரம்பித்த பெயின் வந்து கைக்கு ஃபுல்லாக பரவும். அதுமாதிரி லோ பேக்கில் இருக்கிற பெயின் வந்து கால் ஃபுல்லாக இறங்கி வரும். இப்போ நாம் வந்து இந்த கண்டிஷன் வந்து டிஸ்க் ஸ்லிப்பானதால் ஏற்படுது. இதை நம்ம க்யூர் பண்ணணும் அப்படின்னா அந்த டிஸ்கை க்யூர் பண்ணணும். ஆனால் இன்றைக்கி பெரும்பாலும் என்ன நடக்குது அப்படின்னா, பெயின் கில்லர்ஸ் கொடுப்பாங்க. பெயின் கில்லர் எடுக்கும்போது நல்லா பெயின் ரிலீவ் ஆகிடும். அப்புறம் திரும்ப அதே சிஸ்டமில் தான் போய் ஒர்க் பண்ணணும். அப்போ என்ன ஆகுனா, திரும்ப குனிஞ்சு ஒர்க் பண்ணுவாங்க. பல்ஜான டிஸ்க் அப்படியே தான் இருக்கும், மேலும் மேலும் பல்ஜ் ஆகும். இப்போ வலி வரும்போதெல்லாம் நாம் திரும்ப பெயின் கில்லரை எடுத்துகிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த கண்டிஷன் உள்ளே வந்து ஓசாகிட்டே இருக்கும். வெளியில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அல்சர் வரும், கிட்னியில் ப்ராப்ளம் சான்ஸ் இருக்குது, லிவர் டேமேஜ் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ 20 வயசில் நெக் பெயின் வருதுன்னா நம்ம எத்தனை வருஷத்துக்கு நம்ம பெயின் கில்லர்லேயே வாழ்க்கையை ஓட்ட முடியும்? அந்த பல்ஜான டிஸ்கை காப்பாற்றணுன்னா பெர்மனன்ட் ரெமெடினா 2 தான். ஒன்று சர்ஜரி பண்ணி அந்த டிஸ்கை கட் பண்ணி எடுக்கணும். ஸோ அப்போ பெர்மனன்ட் ரெமெடி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அந்த டிஸ்கை வந்து திரும்ப அலைன் பண்ணி பழைய பொசிஷனுக்கு கொண்டு போகிறது. அது ரொம்ப சிம்பிள் டெக்னிக் மூலமாக அதை வந்து கைரோப்ராக்டிக் ட்ரீட்மெண்ட்னு சொல்கிறோம். அது மூலமாக வந்து உங்களுக்கு வந்து பெயின் கில்லர் இல்லாமையே அந்த மொமெண்ட்டே வந்து நல்லா பெயின் ரிலீவ் ஆகும். இப்போது இந்த சிகிச்சை முறையில் வந்து அறுவை சிகிச்சை இருக்கா இல்லையா? அறுவை சிகிச்சை கிடையாது. இப்போது சிவியர் கண்டிஷன் அப்படின்றதெல்லாம் இருக்கும் இல்லையா சார்? அப்போ எப்படி நீங்கள் வந்து அதை ஹேண்டில் பண்ண முடியும்? ரொம்ப சிவியரான கண்டிஷனில் உள்ளவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கு கழுத்தில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா காலர் கொடுப்போம். லோ பேக்கில் வந்து ப்ராப்ளம் இருக்குது, டிஸ்க் பல்ஜ் ஸ்லிப் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இடுப்புக்கு அகலமான பெல்ட் ஒன்று கொடுப்போம். கண்டிஷன் ஓர்ஸ் ஆகுதுன்னா அவங்கள வந்து இன்பேஷண்ட்டை அட்மிட் பண்ண சொல்லி ஒரு 3 டேஸோ 4 டேஸோ அட்மிட் பண்ணி பார்த்து நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறமா அவங்கள வந்து அப்புறம் அவுட் பேஷண்ட்டாக கொஞ்ச நாள் வர சொல்லி நிப்பாட்டுவோம். ஆரம்ப கட்டத்தில் இருக்காங்க, இல்லை மாடரேட்டாக தான் இருக்குது அப்படின்னா அப்போ வந்து அவங்க அவுட் பேஷண்ட்டாகவே பார்த்து அனுப்பிடுவோம். ஸோ இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து அந்த பாடிக்குன்னு ஒரு அலைன்மெண்ட் இருக்குது, அந்த அலைன்மெண்ட் மிஸ் ஆகும்போது தான் இந்த பெயின் அப்படின்றது வருது அப்படின்றது. அதை வந்து நீங்கள் அந்த சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் மூலியமாகவே சரி பண்ணலாம் அப்படின்றது. யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை வரக்கு வாய்ப்பு இருக்குது சார்? இப்போ 100 பேர் இருக்காங்க அப்படின்னா இதில் எவ்வளோ பேருக்கு ஒரு பிரச்சனை வரக்கு வாய்ப்பு இருக்கும்? நம்மள இப்போது வயசு வித்தியாசம் இல்லாமல் பெரும்பாலும் கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து மொபைல் பார்க்குறோம் வீட்டில். இல்லை அதான் கேட்குறேன், எல்லாருக்குமே அந்த பிரச்சனை, எல்லாருக்குமே வந்து லைஃப்பில் ஏதாவது ஒரு ஸ்டேஜில் அது வந்துடும். ஓகே. அதிகமாக வந்து காமனாக இப்போ நிறைய பேருக்கு எப்போ வருது அப்படின்னா ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வருது, டெஸ்க்டாப்பில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது. அதே மாதிரி வீட்டில் வந்து இருந்தாலும் கூட அதிகமாக மொபைலில் அடிக்டாக இருக்காங்கல்ல, நிறைய கேம் ஆடுறது, அதிக நேரம் சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டே இருப்பாங்க.
அவங்களுக்கும் இது ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த முதுகு தண்டுவடம் வளைஞ்சே இருக்கிறனால இந்த பிரச்சனைகள்லாம் வருதுன்னு. அதே மாதிரி வந்து கைரோப்ராக்டிக் ட்ரீட்மெண்ட் வந்து மற்ற ஜாயின்ட் பெயினுக்கும் பார்க்கலாம். ஓல்டேஜ் பீப்புளுக்கு வந்து ஆர்த்தைட்டிஸ் வரும், ஷோல்டர் பெயின், நீ பெயின், நெக் பெயின், அதில் அந்த பெயினுக்கும் கூட நம்ம அலைன் பண்ணி நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம க்யூர் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் எல்லா விதமான ஜாயின்ட் பெயின்ஸ் எல்லா பெயினுக்குமே பெயின் அப்படின்றதுக்கான ட்ரீட்மெண்ட். ஆமாம், எல்லா ஆர்த்தோ கண்டிஷன்ஸுக்கும் எக்ஸப்ட் ஃப்ராக்சர். ஸோ நீங்கள் ஹேண்டில் பண்ணதில் இந்த ட்ரீட்மெண்ட் மெத்தடில் ஹேண்டில் பண்ணவே முடியாது அப்படின்ற மாதிரி ஏதாவது பெயின்ஸ் இருக்கா? இன்ஃப்ளமேட்டரி பெத்தாலஜி அப்படின்னா அது நம்ம பண்ணக்கூடாது, அதை நம்ம பார்க்க மாட்டோம். இன்ஃப்ளமேட்டரி பெத்தாலஜி அப்படின்னா இன்ஃபெக்ஷனால் வர்றது. ஃபார் எக்ஸாம்பிள் டியூபர்குலோசிஸ், டிபியால் வந்து ஸ்பைன் இன்ஃபெக்ட் பண்ணி அந்த மாதிரி வந்ததுன்னா அப்போ பார்க்க மாட்டோம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து கேன்சர் வரும் ஸ்பைனில். அந்த மாதிரி ஆகும்போது அந்த இன்ஃப்ளமேட்டரி பெத்தாலஜி பண்ண மாட்டோம். மெக்கானிக்கல் டிஸார்டர் அப்படின்னு சொல்லுவோம், வேர் அண்ட் டயர் இன்ஜுரி, இதெல்லாம் வந்து இதுதான் பெரும்பாலும் ஒரு 1000 பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 4-5 பேர் தவிர மற்ற எல்லாருக்குமே வந்து அந்த மெக்கானிக்கல் இன்ஜுரி தான். அதுலேயே நம்ம சரி பண்ணிடலாம். ஒரு சிலருக்கு மட்டும் இந்த மாதிரி டிபி வரலாம், ஸ்பைனில் கேன்சர் வரலாம், இந்த மாதிரி மெலிக்னன்சி வரும்போது அவங்களுக்கு வந்து நாங்கள் பார்க்க மாட்டோம். ஸோ இப்போது இந்த கைரோப்ராக்டிக்கும் மற்ற ட்ரீட்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம், என்ன பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது, டிமெரிட்ஸ்ன்னு ஏதாவது இருக்குங்களா? அதாவது பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொன்னிங்கன்னா, நாம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி மருந்து இல்லாமல் மருத்துவம், ட்ரக்ஸ் எதுவுமே கொடுக்காம நாம் க்யூர் பண்ணுறோம். அனாவசியமான சர்ஜரியை வந்து அவாய்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணும்போது அந்த ஜவ்வு கிழியுது, வெயிட் தூக்கும்போது ஜவ்வு கிழியுது அப்படின்னா அந்த ஏசிஎல் டியர்னு சொல்லுவோம், நீல ஷோல்டர்லேயும் காமனாக ஜவ்வு கிழியும். அந்த மாதிரி லிகமெண்ட்ஸ் டியர் ஆகும்போது அதை சர்ஜரி இல்லாமல் சரியாக அலைன் பண்ணி வச்சு நாம் வந்து எப்படி ஃப்ராக்சர் ஆனால் நம்ம வந்து கரெக்டாக பொசிஷனில் அலைன் பண்ணி வச்சு டாக்டர் மாவு கட் போட்டுருவார். நம்ம ஒரு மாதமோ 2 மாதமோ அசைக்காமல் அப்படியே வச்சுருந்தோன்னா ஹீல் ஆகுது. அந்த மாதிரி ஜவ்வு கிழிஞ்சதையும் வந்து சரியாக அலைன் பண்ணி நாம் வந்து இமோபிளைஸ் பண்ணி அசைக்காமல் வச்சுருந்தோன்னா கிராஜுவல் அதுவே ஹீல் ஆகிடும். இது வந்து சர்ஜரி இல்லாமல் பண்ணலாம். இது வந்து மெரிட்ஸு. டிமெரிட்ஸ் அப்படின்னு சொன்னால், டிமெரிட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரீமான ஓல்டேஜ் பீப்புள், ஒரு 90 வயசு அந்த மாதிரி அதுக்கு மேலே போனவங்களுக்கு வந்து பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது உடம்புல. அதே மாதிரி வந்து இந்த 10 வயசு 12 வயசு கீழே உள்ளவங்களுக்கு பண்ண மாட்டோம். அவங்களுக்கு வந்து போன்ஸ் வந்து எதனால அவங்களுக்கு வந்து போன்ஸ் அப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்கும். 17 வயசு வரைக்கும் போன்ஸில் அந்த ஒரு வளர்ச்சி இருக்கும். அந்த க்ரோத் பிளேட்டுன்றது வந்து டிஸ்டர்ப் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த சின்ன வயசில் உள்ளவங்களுக்கு 10 வயசு 12 வயசு கீழே உள்ளவங்க பண்ணுறது கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் நிறைய கேசஸ் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதில் சில சேலஞ்சிங்கான கேசஸ் அதை பற்றியெல்லாம் சொல்லுங்கள். ஜென்ரலாகவே நம்ம நாட்டில் வந்து ஒரு பாடி எலிமெண்ட் அப்படின்னா உடனே வரமாட்டாங்க. ரொம்ப நாள் வீட்டில் ஏதாவது வீட்டு பற்றியும் ஏதாவது செஞ்சு இல்லை ஏதாவது நெட்டில் ஏதாவது பார்த்து ஹோம் ரெமெடிஸ் ஏதாவது பார்த்து அதுலேயும் ரிக்கவர் ஆகாமல் வர்றவங்க தான் வந்து அதிகம். இல்லை, ஏன் வரக்கு தயங்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்ன காரணம்? ஜென்ரலாக வந்து ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கலாம், சாதாரண பெயின் தானே அப்படின்னு நினைப்பா இருக்கலாம். அது மோசமாகும் போது தான் தெரியும். ஸோ அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வந்து அங்கே வந்து போன்லேயும் ப்ராப்ளம் இருக்கும், நர்வ்லேயும் ப்ராப்ளம் இருக்கும், மற்ற சாஃப்ட் டிஷ்யூலையும் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அதை நம்ம ட்ரீட் பண்ணணும், அப்புறம் அதை ட்ரீட் பண்ணும்போது இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்து செய்யணும். அந்த மாதிரி தான் இப்போது இருக்காங்க, நிறைய வர்றாங்க. ஸோ ஒரு சின்ன பெயினாக இருந்தாலும் அது கேர் பண்ணிக்கணும் அப்படின்றதான் நீங்கள் சொல்கிறது இல்லைங்களா? அது ஏன் கேர் பண்ணிக்கணும், அது கேர் பண்ணால் முட்டா எக்ஸ்ட்ரீமாக என்னெல்லாம் நடக்குன்றதை பற்றி இந்த ஆன்சர் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயம் சொல்லணும். நாம் ஹியூமன்ஸ் வந்து வி ஆர் அ 4-legged creature. நாம் வந்து அப்படி இருக்கும்போது நம்ம ஸ்பைனில் வந்து வெயிட் போகாது. நம்மளோட ஸ்பைன் என்டையர் வெர்டிபிள் காலம் வந்து ஒரு நான் வெயிட் பேரிங் ஜாயிண்ட் தான். பட் டியூ டு எவல்யூஷன் ஹியூமன்ஸ் வந்து எரக்ட் பாஸ்டர் அசியூம் பண்ணதுக்கப்புறம் ஸ்பைனில் அதிகமாக வெயிட் ட்ராவல் ஆக ஆரம்பிச்சது. இந்த அதிகமான வெயிட் வந்து எங்கே ட்ராவல் ஆகுதுன்னா எல்லாமே ட்ராவல் ஆகுது. பட் நெக்கில் வந்து நெக் ஜாயிண்ட்டில் சொல்லுவோம், C71 ஜங்ஷன் சொல்லுவோம், நெக்லையும் அண்ட் லோ பேக்லையும் வந்து L5 S1 லெவல், அங்கேயும் வந்து அதிகமாக வெயிட் ட்ராவல் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹெட்டோட இந்த 3 kg வெயிட்டையும் வாங்குறது நெக்கு தான். அந்த அப்பர் பாடி வெயிட் ஃபுல்லாக வாங்குறது வந்து லோ பேக் ஜாயிண்ட். இது ரெண்டு தான் அதிகமாக வெயிட் வாங்க. அதனால் இன்ஜுரிஸ் வந்து கொஞ்சம் இங்கே வந்து கொஞ்சம் காமன். ஸோ அதுதான் இப்போ நீங்கள் பார்த்த கேசஸ் பற்றி நடக்கவே முடியாமல் சில பேஷண்ட் வந்திருக்காங்க.
ஸ்பைன் வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் வளைஞ்ச மாதிரியே இருந்தது, நடையே இல்லாமல் வந்திருந்தாங்க. எவ்வளோ வருஷமா அந்த மாதிரி? அதனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் 1 வருஷமாக நடக்க முடியாமல் இருந்து வந்திருக்காங்க. அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அலைன் பண்ணி நடக்க வச்சு, அதுக்கப்புறமா வந்து ஸ்டெப்ஸ் ஏறி இறங்க வச்சு, அடுத்து வந்து கொஞ்சம் ஜாகிங் போகிற அளவுக்குலாம் பண்ணி அனுப்பியிருக்கோம். ஸோ நடக்கவே முடியலன்னா பெட் ரெஸ்ட்டில் இருந்திருக்காங்க. ஆமாம். ஓகே. இப்போ சாப்பிட டாய்லெட் ஆக்டிவிட்டிஸ் மட்டும்தான் எந்திரிப்பாங்க. அந்த அளவுக்கு மோசமாக இருந்த சில பேஷண்ட்ஸ் சொல்கிறேன். ஸோ பட் அவங்க மற்ற எந்த ட்ரீட்மெண்ட்ஸையும் ட்ரை பண்ணி பார்க்கலீங்களா? ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்லேயும் திரும்ப திரும்ப அந்த பெயின் கில்லர்ஸ் தான் நேம் தான் மாறுமே தவிர வேறு ட்ரீட்மெண்ட் எதுவும் இல்லை. வேறு ஹாஸ்பிட்டல் போகும்போது அவங்க வந்து இப்போ இன்னொரு ஸ்கேன் எடுங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் எடுத்து ஸ்கேன் எடுத்து உங்களுக்கு 6 மாதம் ஆயிடுச்சு, 3 மாதம் ஆயிடுச்சு, நாங்கள் இந்த அட்வான்ஸ்டு ஸ்கேன் எடுக்க சொல்கிறோம், இவங்களே எடுங்கன்னு சொல்லுவாங்க. வரும்போதே பேஷண்ட் வரும்போதே பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட 7-8 ரிப்போர்ட் இருக்கும். அதில் 3-4 ஸ்கேன் வச்சுருப்பாங்க, நிறைய பிளட் டெஸ்ட் எடுத்து வச்சுருப்பாங்க. பெயின் கில்லர்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து வேறு நேம் தான் மாறி இருக்கும். இப்போ கூகுள் இருக்கனால ரொம்ப யூஸ் தான். உங்களுக்கு என்ன ட்ரக்கு டாக்டர் எழுதினாலும் அதை நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட எல்லாமே வந்து ஒரே நேம் உள்ளது தான், அந்த பிராண்டு மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் இந்த திரும்ப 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 இந்த பெயின் கில்லரை தான் கொடுத்துட்டே இருப்பாங்க. பெயின் கில்லர் கொடுத்தும் வந்து கொஞ்சம் குறைய திரும்ப வருது அப்படின்னு பேஷண்ட் கேட்கும்போது எல்லாருமே சொல்கிற ஒரே வார்த்தை சர்ஜரி பண்ணணும் அப்படின்றது தான். அதனால் டாக்டர்ஸ் வந்து எல்லாரையும் பார்த்தாச்சு, சரி தான் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேஷண்ட்ஸ் வந்து சர்ஜரி பண்ணிக்கிறாங்க. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அப்போ அந்த 1 இயராக ஒரு பெட் ரெஸ்ட்டில் இருந்த பேஷண்ட்டுக்கு வந்துட்டு கைரோப்ராக்டிக்கில் எவ்வளோ நாள் சிகிச்சையாக இருந்தது? அவருக்கு ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு 3 வீக்ஸ் ஆனது. ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் வந்து அவர் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்தார், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆச்சு. இதே மாதிரி சேலஞ்சிங்கான. ஸோ இப்போ நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு நல்லா ஃபிட் ஆகிட்டாங்க அப்படின்னா பழையபடி ஃபுல்லாக வெயிட் தூக்குறது அந்த மாதிரி எல்லாமே பண்ண முடியுமா, இல்லை அதுக்குன்னு டைம் டியூரேஷன்? இல்லை, ஒன்ஸ் க்யூர் ஆகுது அப்படின்னா 80% நல்லா க்யூர் ஆகிட்டாங்க அப்படின்னாலே சில எக்ஸசைஸ்லாம் ஆரம்பிச்சிருவோம். ஸோ எக்ஸசைஸ் ஆரம்பிக்கும் போது அந்த சரௌண்டிங் சாஃப்ட் டிஷ்யூ பூரா நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறம் அவர் எல்லா ஆக்டிவிட்டியும் செய்ய சொல்லி அனுப்புவோம். ஒரு பேஷண்ட் வந்து அவரை வந்து பழைய வாழ்க்கைக்கு திருப்பி அனுப்புறது தான் வந்து ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட் ஆகுது. பெயின் மட்டும் குறையிறது மட்டும் ட்ரீட்மெண்ட் இல்லை. அவர் வந்து என்னால் குனிய முடியலை அப்படின்னா அவரை குனிய வச்சு தரையை தொடுற அளவுக்கு க்யூர் பண்ணி அனுப்பணும். நான் வந்து டெய்லி 8 hours 10 hours நான் சிஸ்டமில் உட்காந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா நான் 10 hours உட்காந்தாலும் அவருக்கு எந்த ப்ராப்ளம் இல்லாத அளவுக்கு நம்ம ஃபிட் ஆக்கி அனுப்புகிறோம். பட் இப்போது இதில் வந்து டியூரேஷன் அதிகமாக எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குங்களா? திரும்ப திரும்ப ட்ரீட்மெண்ட்க்கு வரணும். ஒரு தடவை க்யூர் ஆச்சுன்னா ஆனது அப்புறம் திரும்ப லைஃப் லாங் திரும்ப வராது. ஆனால் அது நான் கேட்குறேன், இப்போது க்யூர் ஆயிடுச்சுன்னா திரும்ப வராது. பட் க்யூர் ஆகிறதுக்காக நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு லாங் டியூரேஷன் வரணும், 1 year வரணும். இல்லை, இப்போது எக்ஸ்ட்ரீமான பேஷண்ட் இருக்காங்கல்ல, ஓகே, 1000 யாராவது ஒருத்தர் 2 பேர் வந்து படுத்த படுக்கையாக இருப்பாங்க, நடக்கவே முடியாமல். அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் டைம் வந்து ப்ராபபிளி ஒரு 3 வீக்ஸ் ஆகும். மற்றபடி வந்து எவ்வளோ அன்பேரபிள் நெக் பெயின், அன்பேரபிளான ஒரு பேக் பெயின், நீ பெயின் வந்தாலும் அவங்க வந்து ப்ராபபிளி ஒரு 5 to 7 days க்யூர் ஆகிடுவாங்க. ஸோ இப்போ ஏஜ் காரணமாக மூட்டு வலின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு டியூரேஷன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? ஃபிக்ஸ்டாக இவ்வளோ நாளில் சரி பண்ண முடியும்? ஆமாம் சார், ஒரு 5 to 7 சிட்டிங்ஸில் பண்ணிடலாம். 5 to 7 சிட்டிங்ஸ்னால் ஒரு சிட்டிங்க்கும் 1 week கேப் ஆர் 10 days கேப்? ஃபஸ்ட்டு அது வந்து ஒவ்வொரு பேஷண்ட்டோட ஜென்ரல் ஹெல்த்து பொறுத்து மாறும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில பேஷண்ட்டுக்கு வந்து டயபெட்டிஸ் இருக்கும், சிலருக்கு பிபி இருக்கும், சிலர் கார்டியாக் பேஷண்ட்டாக இருப்பாங்க, சிலர் ஒபீஸாக இருப்பாங்க, சிலர் யூரிக் ஆசிட் லெவல் பிளட்டில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி அதெல்லாம் பார்த்து சொல்லணும். பட் ஆவரேஜாக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 days இல்லை 3 days டெய்லி வர சொல்லிடுவோம். அதுலேயே வந்து அவங்களுக்கு 50% to 70% பெயின் ரிலீவ் ஆகிடும். ஸோ நல்லா ரிலீவ் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை 2 நாளுக்கு ஒரு நாள்ன்ற மாதிரி வச்சு அப்புறம் நிப்பாட்டிடுவோம். ஓகே சார். இப்போ நீங்கள் இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க? 99 நான் ப்ராக்டிஸ் ஆரம்பித்தேன் சார். ஓகே, அப்போ வந்து இங்கே தான் இருக்கேன். ஸோ இப்போ வரைக்கும் அப்படி கண்டிப்பாக பண்ணிட்டு தான் இருக்கோம். ஓகே. இப்போது எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும் இல்லையா சார், நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நான் கடைசி வரைக்கும் ஆரோக்கியமாக தான் இருக்கணும், எனக்கு எந்த பெயின் வரக்கூடாதுன்னு. ஸோ அப்படி கேட்குறவங்க கிட்ட நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், ஹாஸ்பிட்டலுக்கே போகாமல் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா மொபைல் யூஸ் ஃபஸ்ட்டு வந்து பாஸ்டர், படுத்துட்டு வந்து மொபைல் பார்க்குறது, இல்லைன்னா உட்காந்துட்டு மடியில் வந்து லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுறது, தூங்கணுன்னா அப்படியே சும்மா கவுச்சிலே தலையை ஏதாவது பொசிஷனில் வச்சுட்டு படுத்துடுறது, அது இருக்கக்கூடாது. சரியான பாஸ்டர் வேணும். இப்போ வந்து மொபைல் பார்க்குறீங்க அப்படின்னா மடியில் வச்சு இப்படி பார்க்கக்கூடாது. கொஞ்சம் நம்ம ஆர்ம் ரெஸ்ட்டில் கையை சப்போர்ட் பண்ணி
ஐ லெவலில் மொபைல் இப்படி வச்சு பார்க்கலாம். ஓகே, ஸ்ட்ரைட்டாக. ஐ வந்து கழுத்து ட்ராப் ஆகக்கூடாது. கழுத்து இந்த பொசிஷனில் இருக்கும்போது அதோட வெயிட் 3 kg. நீங்கள் ஃபுல்லாக இப்படி குனிஞ்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து ப்ராபப்ளி ஒரு 29 kg ஸ்ட்ரெஸ் வந்து நெக்கில் ஜாயிண்ட்டுக்கு போகும். இந்த அளவுக்கு குனிஞ்சே இருந்தீங்கன்னா 29 kg. ஓ, அவ்வளோ ஸ்ட்ரெஸ். குனிஞ்சு இந்த அளவுக்கு குனிஞ்சு இப்படியே பார்த்துட்டு இருந்தா. ஓகே. இப்போ அதே மாதிரி சிஸ்டமில் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் கீபோர்டு வந்து இந்த டேபிள் நுனியில் வைக்கக்கூடாது. நல்லா உள்ள நெகட்டிவ் வச்சிடணும். நெகட்டிவ் வச்சுட்டு ஃபோராம் வந்து டேபிளில் ஊனி நல்லா உங்கள் கை வெயிட் வந்து நல்லா ரெஸ்ட் பண்ணுற மாதிரி. ஆமாம், கையை நல்லா ஊனி இருக்கணும். ஓகே. பாடி வெயிட் வந்து நல்லா அதில் கொடுத்துட்டு நம்ம டைப் பண்ணணும். இது சரியான பாஸ்டர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது சில இடங்களில் சில ஆஃபீஸஸில் அந்த கீபோர்ட் தனியாக ஒரு டேபிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ சப்போர்ட்டே இல்லாமல் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த மவுஸுக்கு தனியாக சின்னதாக ஒரு பவுச் வச்சுருப்பாங்க, அதை வச்சு மூவ் பண்ணுற மாதிரி அப்படி இருக்கக்கூடாது. டேபிள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் நல்லது. கொஞ்சம் சிஸ்டமை கொஞ்சம் நெகட்டிவ் வச்சிடணும். அந்த கீபோர்டை கொஞ்சம் நெகட்டிவ் வச்சுட்டு ஃபோராம் வெயிட்டில் கொடுத்து டைப் பண்ணணும். ஸோ ஐடி பீப்புளுக்கு வந்து நான் சொல்கிறது தான். அதே மாதிரி தான் அந்த மவுஸும் அதுவும் வந்து டேபிள்லேயே வச்சுருங்க. நல்லா அந்த தள்ளி வச்சு ஃபோராம் வெயிட்டில் தான் மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து இது வந்து பாஸ்டருக்காக நான் சொல்கிறது. அடுத்து டயட் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நிறைய ஜங்க் ஃபுட் நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடுங்க, வாரத்துக்கு ஒரு தான்ன்ற மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. அவாய்ட் பண்ண முடியலைன்னு ஃபீல் பண்ணால் தப்பு இல்லை. பட் ஆனால் டெய்லி பேசிஸில் டெய்லி ஈவினிங்கில் ஜங்க் ஃபுட்டு இப்போது ஜொமேட்டோ வந்துடுச்சு, நிறைய ஆப்ஸ்லாம் இருக்குது. டெய்லி பேசிஸில் எடுத்துக்காதீங்க. அண்டு இன் ஜென்ரல் டயட்டில் 1/3 வந்து ஃபைபர் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சாஃப்ட் டிஷ்யூ பூராமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எப்படி சாப்பிட்றோம், ஒரு லஞ்சு குழம்பு சோறு, ரசம் சோறு சாப்பிடுவோம், தயிர் சோறு சாப்பிடுவோம். 90% சோறு தான் சாப்பிடுவோம். 10% வந்து மேபி காய்கறி கூட்டு சேர்க்கலாம். இல்லைனா அதுவும் அப்பளம் எடுத்துக்குவோம், இல்லைனா ஊற சாப்பிட்ருவோம். அப்போ பாருங்கள் நம்ம கார்போ எவ்வளோ எடுத்துக்கிறோம். கார்போ இவ்வளோ எடுத்தோம்னா உங்களோட சாஃப்ட் டிஷ்யூ பூரா வீக்காக தான் இருக்கும். ரொம்ப தொப்பை வச்சிரும். இருக்கிற சாஃப்ட் டிஷ்யூ அந்த மசில்ஸு நர்வ்ஸ் இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்காது. அப்போ எப்படி இருக்கணும் சார் ஃபுட் ஹேபிட்? ஃபுட் ஹேபிட்டில் வந்து 1/3 வந்து ஃபைபர் இருக்கணும் சார். ஓகே. சாப்பாட்டில் வந்து 3ல் 1 பங்கு வீட்டில் என்ன கூட்டு பொரியல் வைக்கிறாங்களோ உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அது சாப்பிடணும். சாப்பிட ஆரம்பிக்கும் போதே அம்மா வந்து உங்களுக்கு சோறு வச்சு உங்களுக்கு குழம்பு ஊற்றினாங்க வச்சுக்கோங்களேன், அதை ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அப்புறமா காய்கறி கூட்டு கீரையெல்லாம் சாப்பிட யாருக்குமே மனசு வராது. எனக்கும் சேர்த்தான்னு சொல்கிறேன். ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சாப்பிடும்போதே ஃபஸ்ட்டே வந்து என்ன வைக்கிறாங்களோ அந்த கூட்டு பொரியலில் வந்து நிறைய வைக்க சொல்லிவிட்டு அதை வந்து பாதிக்கு மேலே சாப்பிட்டு முடிச்சிடுவேன். அதுக்கப்புறமா சாதத்தில் வந்து நம்ம கொஞ்சம் கிரேவி குழம்பு எடுத்து சாப்பிடும்போது மிச்சம் இருக்கிற இடத்துக்காக சாப்பாடு கரெக்டாக இருக்கும். இதே நீங்கள் இட்லி தோசை சாப்பிட்டாலும் அந்த இட்லி தோசைக்கு எவ்வளோ மாவு யூஸ் பண்ணியிருப்பாங்களோ கிட்டத்தட்ட அதை பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு அந்த சாம்பார்லேயோ இல்லை அந்த குருமாலேயோ என்ன காய்கறி இருக்கோ அதை எடுத்து பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஜிம்முக்கு போய் ஒரு 2 மாதம் இல்லை 1 மாதம் தான் நெக்கில் பெயின் இருக்குது, ஷோல்டரில் வந்து பெயின் இருக்குது, இங்கே வலிக்குது, ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, இப்படி நிறைய வர்றாங்க. இல்லை, ஜிம் போகிறதே வந்து ஃபிட்னஸ்க்காக தானே சார். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுறது? இல்லை, நம்ம வந்து ஜிம்மு போகும்போது நிறைய பேர் தாட் என்னென்னா இவ்வளோ கோழி சாப்பிட்ணும், நல்லா முட்டை சாப்பிட்ணும், மட்டன் சாப்பிட்ணும், ப்ரோட்டீனில் நிறைய வி ப்ரோட்டீன், கிரியேட்டினின், அமினோ ஆசிட்ஸ் இப்படி நிறைய பார்க்குறாங்க, அது எடுக்கிறாங்க. ப்ரோட்டீன் வந்து உங்களுக்கு குவான்டிட்டி ஆஃப் மசில் ஃபைபர் நல்லா பல்க் ஆகும். குவாலிட்டி வந்து டிசைடட் பை ஃபைபர். உங்களுக்கு வந்து நல்ல ஆர்ம்ஸ் இருக்குது, ஸ்ட்ராங்கான ஆர்ம்ஸ் இருக்குது, ஆனால் திரும்ப இன்ஜுரிஸ் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா என்ன யூஸ் இருக்குது? உங்களால் ஒரு சின்ன வெயிட் கூட தூக்க முடியாது, பளிச்சுன்னு வலிக்கும், ரொம்ப நேரம் உட்கார முடியாது, குனிஞ்சு நிமிர முடியாது. அதில் என்ன இருக்குது? ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஊரில் கூட பார்க்கலாம், மூடை தூக்குறவங்க விவசாயிங்க எலும்பு தோல்மாக தான் இருப்பாங்க, அவ்வளோ கனமான வெயிட் தூக்குவாங்க. ஏன்னா அந்த காலத்து சாப்பாடு ஃபைபர் நிறைய எடுத்துருப்பாங்க. அப்போ வந்து 6 மாதம் விளைஞ்ச அரிசி, அதில் ஃபைபர் நிறைய. பழைய சோறே சாப்பிட்டாலும் அதில் ஃபைபர் நிறைய. இப்போ நாம் வந்து ஹைப்ரிட் ரைஸ் சாப்பிட்றோம், 1.5 மாதம் விளையுது, அதில் ஆல்ரெடி ஃபைபர் கம்மி தான். அப்போ வந்து நாம் வந்து இந்த வெஜிடபிள்ஸ்லேருந்து ஃபைபரை கொஞ்சம் நிறைய எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் பண்ணிக்கணும். அது மூலமாக வந்து நம்மளோட சாஃப்ட் டிஷ்யூ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போயும் கூட பார்த்திங்கன்னா நிறையா வந்து பார்த்திங்கன்னா தலையில் வந்து 7-8 செங்கல் எடுத்துகிட்டு நடக்கிறவங்களாம் இருக்காங்க, மூட தக்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் நாம் வந்து கொஞ்சம் குனிஞ்சு நம்ம சிஸ்டம்லேயும் மொபைல்லையும் ஒர்க் பண்ணாலே நெக்கில் இவ்வளோ ப்ராப்ளம்லாம் வந்துடுது. அவங்க அவ்வளோ வெயிட் தூக்குறாங்க, வர்றதில்லை. ஏன்னா வந்து நம்ம டயட் ரொம்ப முக்கியம். சின்ன பசங்களை கூப்பிட்டு அவங்கள கூப்பிட்டு போய் வச்சு சாப்பிட சொன்னால் சாப்பிட்றாங்களா? எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க?
எல்லாருமே அந்த ஃபைபர் இல்லாத அந்த ஒரு ஜங்க் ஃபுட் தான் விரும்புகிறாங்க. ஸோ நம்ம சின்ன வயசுலேருந்தே வந்து அவங்களுக்கு வந்து ஃபுட் ஹேபிட்ஸில் வந்து அவங்க விரும்புகிற ஸ்டைலில் வந்து நீங்கள் கூட்டோ பொரியலோ வச்சு அவங்கள சாப்பிட சொல்லி பழக்கப்படுத்துங்க. ஜிம் போகிறவங்க வந்து ஃபைபரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ப்ரோட்டீன்லேயே ரொம்ப இருக்காதீங்க. சாப்பாட்டில் வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ்க்கு அதான் நான் அட்வைஸ் பண்ணுவேன். ஃபைபர் வந்து உங்கள் டயட்டில் 1/3 இருந்ததுன்னா உங்களுக்கு ஹெல்த் நல்லாயிருக்கும், இன்ஜுரிஸ் வராது. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு வராமல் எந்த ஒரு பெயினுமே இல்லாமல் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து பாஸ்டர், சரியான பாஸ்டர் வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து டயட்டில் வந்து ஃபைபர் நிறையா எடுத்துக்கோங்க. இதான் என் அட்வைஸு. ரைட். ஸோ இப்போ நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க சார். குறிப்பாக வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பற்றி நிறைய சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போது கைரோப்ராக்டிக் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்க முடியுங்களா, எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி? கண்டிப்பாக சார். ஸோ பார்த்துடலாங்களா? ஓகே சார். ஆமாம் சார், எவ்வளோ தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணாலும் வியூவர்ஸ்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு அவேர்னஸ் கிடைக்காது. ஸோ ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்கார், அவரோட ப்ராப்ளம் என்ன அதை வந்து நான் வந்து இப்போ டயக்னோஸ் பண்ணி ட்ரீட் பண்ணி காட்டுறேன். அப்போது இந்த ட்ரீட்மெண்ட்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்க உதவியாக இருக்கும். ஓகே சார், அவர் கூப்பிட்டுடலாம் அவர். வாங்க சார். சார் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இவருக்கு வந்து நெக் பெயின் வந்திருக்காரு. டெய்லி வந்து ஒரு 10 hours கிட்ட வந்து அவர் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ நேரம் கூட கூட நெக்கில் பெயின் சொல்கிறாரு. ஸோ இவருக்கு என்ன ப்ராப்ளம், இவர் ஃபஸ்ட் டயக்னோஸ் பண்ணுவோம், பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம ட்ரீட் பண்ணுவோம். ரைட். ஸோ அவர் எப்படி ஃபீல் பண்ணுறான்னு பார்க்கலாம். இப்போ இவருக்கு வந்து நெக் பெயின். ஆமாம் சார். ஓகே சார். ஓகே சார். ரைட். அது எப்படி டயக்னோஸ் பண்ணுவோம் சார்? ஓகே சார், ஃபஸ்ட்டு வந்து அப்சர்வ் பண்ணணும் சார். ஓகே. நான் சொன்ன மாதிரி பாஸ்டர் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ வந்து நார்மல் அலைன்மெண்ட் இன் நெக் ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து அதில் மால் அலைன்மெண்ட் என்னென்னு பார்க்கலாம். நார்மல் அலைன்மெண்ட் அப்படின்னா நம்மளோட காதும் ஷோல்டர் டிப்பும் இன் லைன் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும் ஸ்ட்ரைட்டாக. சரிங்களா? இப்போது வந்து அதிகமாக வந்து ஃப்ளெக்ஸ்டு பொசிஷன்லேயே இருந்து குனிஞ்சு அதிகம் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறவங்க, மொபைல் நிறைய கேம் ஆடுறவங்க, நகை செய்கிறவங்க, இப்படி சொல்லிட்டே போகலாம். அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா நெக் பாஸ்டர் கொஞ்சம் ஆல்ட்ரு ஆகிடும். நெக்கு வந்து கொஞ்சம் ஸ்டூப்பிங் பாஸ்டர் ஆகிடும். காது வந்து ஷோல்டருக்கு முன்னாடியே இப்படி போயிடும். ஸோ அந்த மாதிரி பாஸ்டர் இருக்குதா அப்படின்னு தான் பார்க்கணும். இப்போது இவர் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டர் டிப் இங்கே இருக்குது, இவர் காது இங்கே இருக்கணும். இவர் கொஞ்சம் ஸ்டூப்பிங் பாஸ்டர் இருக்குது இவருக்கு. நேரம் வச்சுக்கோங்க. நம்ம ஸ்பைனில் மொத்தம் 33 எலும்பு இருக்குது. அதில் மொதல் 7 எலும்பு வந்து செவைக்கல் ஸ்பைன்னு சொல்லுவோம். இப்போது அங்கே தான் ப்ராப்ளம் இருக்குது இவருக்கு. கழுத்து வந்து கொஞ்சம் ஸ்டூப்பிங் பாஸ்டரில் இருக்குது, அதுதான் ப்ராப்ளமும் இருக்குது. ஸோ அதை நம்ம அலைன் பண்ண போகிறோம். ஸோ இப்போது டயக்னோஸ் பண்ணிட்டோம், இதுதான் பிரச்சனை, அப்படி இதுதான் ப்ராப்ளம். ஸோ இப்போ எப்படி ட்ரீட்மெண்ட்? ஃபஸ்ட்டு வந்து அந்த போனை வந்து அலைன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் ட்ராக்ஷன் கொடுத்து கொஞ்சம் அதை ஈஸ் பண்ணணும். ஓகே. ஸோ போன்ஸ் 2 போன்ஸ் நடுவில் கொஞ்சம் ட்ராக்ஷன் கொடுத்து அதை கொஞ்சம் ஈஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து போனை அலைன் பண்ணணும். அதான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா சின்ன ஆனாது பார்க்க சொல்லிவிட்டு இங்கே கழுத்து பிடிச்சிட்டு இப்படி லிஃப்ட் பண்ணுவோம். ஒரு 2 seconds ஃபஸ்ட்டு விட்டுருவோம். அந்த மாதிரி ஒரு 2 தடவை. ஓகே. மொத்தம் 33 போன்ஸ் இருக்குது, வெர்டிபிரேன்னு சொல்லுவோம். அதில் ஃபர்ஸ்ட் 7 போன்ஸ் வந்து cervical போன்ஸ் சொல்லுவோம், நெக் போன்ஸ். அது இதில் வந்து 7th போன் C7 அதுதான் வந்து இவருக்கு வந்து அலைன்மெண்ட் சரியில்லை. இதை வந்து நான் இப்போ அலைன் பண்ண போகிறேன். 5 times வந்து இவர் அண்ணாந்து பார்த்து ஒரு குனிய சொல்ல போகிறேன். அப்படி மூவ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நான் அலைன் பண்ணி உள்ளே புஷ் பண்ண போகிறேன். அவ்வளோதான். ஃபுல்லாக குனிஞ்சிக்கோங்க, அண்ணாந்து பாருங்கள், ஃபுல்லாக அண்ணாந்து பாருங்கள், குனிஞ்சிக்கோங்க, திரும்ப செய்யுங்க, ஃபுல்லாக இன்னும் 3 தடவை செய்யுங்க, ஃபுல்லாக திரும்ப, இன்னும் அண்ணாந்து பாருங்கள், திரும்ப செய்யுங்க, அவ்வளோதான். குனிஞ்சிக்கோங்க, போதும், அவ்வளோ. நேரம் வச்சுக்கோங்க. குட். ஓகே. கையை வந்து முழுசாக அப்படி கையை கட்டிக்கோங்க. இப்போ வந்து இந்த நெக்கில் நாம் கிளைட் பண்ணியிருக்கோம். அதோடு சேர்த்து வெர்டிபிள் காலமோட அப்பர் பார்ட்டையும் நான் கொஞ்சம் கிளைட் பண்ண போகிறேன். ஸோ இது பண்ணுறது மூலமாக இன்னும் கொஞ்சம் ஸ்பைன் கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். அதுக்காக பண்ணுறது. கையை நல்லா கட்டிக்கோங்க, ஷோல்டரில் வச்சுக்கோங்க, க்ராஸ் பண்ணிக்கோங்க. ஓகே. அப்படி வச்சுக்கோங்க. காலை கொஞ்சம் கட்டி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக திருப்புங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி அவர் லோ பேக்கை அவங்க சப்போர்ட் பண்ணிக்குவோம். அப்பர் பாடி இது பிடிச்சி
கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணுவோம். இதே மாதிரி இந்த பக்கம் வந்து நிற்க சொல்லிவிட்டு இப்படி ட்விஸ்ட் பண்ணி ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு சிலருக்கு வந்து இந்த கிராக்கிங் சவுண்டு வரும் ஸ்பைனில். கண்டிப்பாக வரணும்னு கட்டாயம் கிடையாது, பட் சிலருக்கு வந்து வரும். கையை கீழே போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ ஒரு நெக் எப்படின்னு பார்க்கலாம். நேராக பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், கால் ரெண்டையும் வச்சுக்கோங்க. நேராக பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து இருந்ததோட அலைன்மெண்ட் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போது இது மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பண்ணுவோம். ஒரு சிலருக்கு வந்து ஒரு 3 to 5 சிட்டிங்ஸ்லேயே வந்து 100% ரெக்கவர் ஆகிடும். ஸோ இப்போ இந்த சிட்டிங் இப்போ நீங்கள் பண்ணீங்களே இந்த ட்ரீட்மெண்ட், இதுலேயே வந்து அவங்களுக்கு பெயின் ரிலீஃப் ஆகிறது அப்படின்றதெல்லாம் தெரியும். ஆமாம், இப்போ நீங்கள் கண்கூட்டாக பார்க்கலாம். இந்த மாதிரி இல்லாமல் நெக்கு வந்து இப்போது பொசிஷன் கரெக்டாக இருக்கும். ஓகே, சரி. இப்போ ட்ரீட்மெண்ட் செஞ்சு காமிச்சிருந்தீங்க இல்லையா? இப்போது ஒரு சிட்டிங் முடிஞ்ச உடனேவே அவங்க அந்த பெயின் ரிலீஃப் ஆனதை உணர முடியுமா? ஆமாம் சார், அந்த செகண்டே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஃபீல் பண்ணலாம். ஸோ இப்போ இவருடைய நேச்சருக்கு வந்து எவ்வளோ சிட்டிங்ஸ் தேவைப்படும்? இன்னும் எவ்வளோ நாள்? அவருக்கு வந்து இன்னும் ஒரு 4 சிட்டிங் தேவைப்படலாம். சரி. ஆவரேஜாக வந்து பேஷண்ட்ஸ் பெரும்பாலானவங்களுக்கு வந்து ஒரு 5 சிட்டிங்ஸில் க்யூர் ஆகிடுவாங்க. ஓகே. ஒரு சிலருக்கு வந்து ஒரு 7 சிட்டிங்ஸ் வர வேண்டிய அவசியம் இருக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறதுல பேஷண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக எந்த பெயின்காக வராங்க? அதிகபட்சமாக வர்றது வந்து நெக் பெயின் அண்ட் பேக் பெயினுக்காக தான் வர்றாங்க. அண்டு வர்றவங்களோட ஏஜ் குரூப் பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து அந்த ஒரு 35-40 அந்த ஏஜ் குரூப்லாம் நிறைய வர்றாங்க. இதுக்கு அடுத்தபடியாக வர்றவங்க வந்து இந்த நீ பெயின், ஷோல்டர் பெயின், இந்த மாதிரி ப்ராப்ளமால் வர்றவங்க. அண்டு முட்டியில் வந்து ஏசிஎல் ஜவ்வு கிழிஞ்ச பேஷண்ட்ஸு, நம்ம ஷோல்டரில் ஜவ்வு கிழிஞ்ச பேஷண்ட்ஸும் நிறைய வர்றாங்க. இப்போது நீங்கள் எங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க சார்? நான் மதுரையில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். சரிங்க. மதுரையில் அண்ணா நகரில் கிளினிக் இருக்குது. என் கிளினிக் நேம் வந்து நவுமிகா கைரோப்ராக்டிக் கிளினிக். அங்கே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். அதை தாண்டி வந்து நீங்கள் எப்படி அந்த ட்ரீட்மெண்ட் அப்படின்றத வந்து லைவ்லேயே செஞ்சு காமிச்சிருந்தீங்க. அண்ட் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.